டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் மற்றும் ரெட்லேண்ட் பேலர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சோனாலிகா டிராக்டர் மற்றும் ரெட்லேண்ட் பேலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சோனாலிகாவில் DI 42 RX அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க. வண்டியோட மாடல் 2022 மாடல். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 2000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க, பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. எப்சி கரண்ட்டில் இருக்க இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப் அண்ட் பம்பர் இந்த ரெண்டும் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த சோனாலிகா DI 42 RX மாடல் வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெட்லேண்ட் பேலரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. பேலருடைய மாடல் 2022 மாடல் தாங்க. ஒரு சீசன் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெட்லேண்ட் பேலருங்க. இந்த சோனாலிகா DI 42 RX மாடல் வண்டி மற்றும் ரெட்லேண்ட் பேலர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 7,25,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. 7,25,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி பக்கத்தில் சிவகாசி டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோட்டில் ஒரு 10 கிலோமீட்டரில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிகாவில் DI 42 RX மாடல் வண்டி மற்றும் ரெட்லேண்ட் பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.